இவருடைய சித்தப்பா இவரு. இது என்ன வண்டி? இது பேரு டிராக்டர். எங்க போறீங்க நீங்க? இப்போ நாங்க வந்து போட் இழுக்க போறோம். டிராக்டர் ஃபர்ஸ்ட் விவசாயத்தை தானே யூஸ் பண்ணாங்க. இப்போ நாங்க வந்து ஃபிஷர்மேன் ஆனாங்க. இப்போ போட்டு வலையெல்லாம் தூக்கத்தை கஷ்டப்படுறோம். அதுக்காக இது ரொம்ப உதவுது எங்களுக்கு. அப்படிங்களா? இதுல வச்சு மீன்ல அதுல வச்சு எடுத்துட்டு வந்துருவீங்களா? மீன் எடுத்துட்டு வருவோம். வெயிட்டான பொருள் தூக்க முடியாத பொருள் டிராக்டர் பின்னாடி ஹைட்ராலிக்ல வச்சு தூக்கிட்டு வருவோம். இதனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகுது. டிராக்டர்னால ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கடல்ல ரஃபா இருக்கும் போது போட்டு வரதுக்கு கஷ்டமா இருக்கு இல்லையா? கரைக்கு வந்தோம்னா சடனா குயிக்கா தூக்குற அளவுக்கு இழுத்துருவோம் நாங்க இது. சரி சரி. மீன் எல்லாம் எப்படி உங்களுக்கு பிடிக்கிறது கஷ்டமா இருக்கா ஈஸியா இருக்கா? மீன் பிடிக்கிறது ஈஸி, ஆனா மீன் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. அப்படியா? ஆமா, கடல்ல மீனோட வளர்ச்சி கம்மியாயிட்டே இருக்கு. மீன் பிடிக்க தயாரா நாங்க இருக்கோம். மீன் கிடைக்க மாட்டேங்குது. மீன் கிடைக்க மாட்டேங்குது. ஆமா, ஆழ்கடலுக்கு கவர்மெண்ட் போக கூடாதுன்னு இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து புயல் சீசன் இல்லைங்களா? சைக்ளோன் ஃபார்ம் ஆகிறதுனால அவங்க கடலுக்கு ஆழ்கடலுக்கு போகக்கூடாது கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணிருக்காங்க. ஆனா புயல் வரும்போதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நாங்களும் போக மாட்டோம். புயலோட அறிகுறி எங்களுக்கு தெரியும். நாங்க ஆண்டாண்டு காலமா 2000 வருஷமா மீனவரா தானே இருக்கோம். அதனால புயல் எப்படி வரணும்னு எங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் அலர்ட் பண்ணி போக வேணாம்னுறாங்க. அதனால மீன் மட்டும் வளர்ச்சி கம்மியா தான் இருக்கு. சரி சரி. இதுல எப்படி உங்களுக்கு எப்படி பழப்பு எப்படி நடக்குது? இதுல தினைக்கும் எதனா கிடைக்குமா? தினைக்கெல்லாம் கிடைக்காது. மீனவரை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம். லக்கு இருந்தா கிடைக்கும், இல்லன்னா இல்ல. எப்பவுமே கிடைக்கலாம். ஆவரேஜா பார்த்தா ஒரு 200 ரூபாய் கிடைக்கும், அவ்வளவுதான். ஆமா, எவ்ரிடே 200 ரூபாய் கிடைக்கும். எல்லா நாளும் 200 ரூபாய் கிடைக்கும். அதை வச்சுதான் நீங்க அவ்வளவுதான். அதை வச்சுதான் பசங்க படிக்க வைக்கிறது, சாப்பாடு. அதிர்ஷ்டம் இருக்கும்போது அதிகமா கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் நம்பிதான் இருக்கிறோமே மீனவர் எல்லாருமே. சரி சரி சரிங்க. சரிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க உங்களை பார்த்ததுக்கு. சந்தோஷமா இருக்குது. நானும் ரொம்ப நாளா வந்து உங்களெல்லாம் பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தேன். இன்னைக்குதான் எங்களுக்கு டைம் கிடைச்சது. எங்களுக்கு இது வந்து முட்டுக்காடு கரிக்காடு குப்பம் நாங்க சொல்றோம் பேசுறோம். ஓ சரிங்க சரிங்க. ஊரை கண்டிப்பா பாருங்க. சரிங்க. உங்களால எங்க ஊர் வளர்ச்சி அடைஞ்சா ரொம்ப சந்தோஷம். வளர்ச்சி கண்டிப்பா வளர்ச்சி அடையும். நாங்களும் முயற்சி பண்றோம். கண்டிப்பா இந்த ஊருக்கு வளர்ச்சி வந்தாக்கா நல்லா இருக்கும். இப்போ என்ன வளர்ச்சினா எப்படி நீங்க எதிர்பார்க்குறீங்க? வளர்ச்சினாக்கா எப்படின்னாக்கா டூரிஸ்ட் டைரக்டா எங்க ஊருக்கு வந்து மீன் டைரக்டா வாங்குற மாதிரி இருந்தாலும் சந்தோஷம். எல்லாருமே மீன் இங்கேயே காலைல பீச்சுக்கே வந்து வாங்கினாலும் பரவாயில்ல. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் மறுநாள் கண்டிப்பா கிடைக்கும். வர்றவங்க மீன் வாங்குற ஸ்ட்ரைட்டா கடலோரம் வந்தாக்கா எங்களுக்கு அதுவே பெரிய வளர்ச்சி. ஆமா ஆமா ஆமா. நானும் இப்ப பார்த்தேன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்தது மீன். ஆமா, அதே நம்ம கடையில வாங்கினோம்னா ஐஸா இருக்கும், ரேட் அதிகமா. ஆமா, இதோட ரேட்டா இருக்கும். நாங்க எங்க ஊர்ல கம்மியா தான் கொடுக்குறோம். ஆமா, ஊரு பேரு முட்டுக்காடு கரிக்காடு குப்பம். ஆனா டூரிஸ்ட் ஆளுங்க வந்து வாங்கினாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமா, அவங்க வாங்கினாக்கா கொஞ்சம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரி சரி. கரிக்காட்டு குப்பமா? சரி சரிங்க. ரொம்ப அந்த மாதிரி வந்தாலே எங்க ஊர் நாங்களும் டெவலப் பண்ணிக்க, வேற எதுவுமே தேவையில்லை. சரிங்க, நான் ரொம்ப சந்தோஷங்க உங்களெல்லாம் எங்களை பார்த்ததுக்கு. சரிங்க, வணக்கங்க. வணக்கம், ரொம்ப நன்றிங்க. தேங்க்ஸ். அப்புறம் நீங்க எல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்க மாமா தானே? சித்தப்பா பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா நடிகர் அருண் பண்ணி மீறே இருப்பாரு எங்க சித்தப்பா. மீசெல்லாம் வச்சாருனா அப்படியா? இருங்க, நல்லா சினிமா சான்ஸ் கிடைச்சாலும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மீன் இருக்குலாம் சினிமா சான்ஸ் கண்டிப்பா சினிமா எடுக்கிறவங்க என்ன சான்ஸ் கிடைக்குது? ஐடியால எல்லாமே எங்களை அடிப்பாங்க, அதை நான் வாங்கின்னு இருப்போம், அவ்வளவுதான். அப்படிலாம் இல்லைங்க. ஒரு நேரம் காலம் நல்ல நேரம் வந்துச்சுன்னா எல்லாருக்குமே நல்ல நேரம். ஏதோ உங்களால நீங்க இந்த வீடியோ பாக்குற அத்தனை பேராலையும் எங்க ஊருக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைச்சா போதும். நன்மைனாக்கா ஏதோ எங்ககிட்ட வந்து மீன் வாங்கினா போதும். வேற எதுவுமே வேணாம் எங்களுக்காக. வேற எதுவுமே பண்ண தேவையில்ல, பெருசா பண்ணவே தேவையில்ல. பிள்ளைங்க படிப்புக்காக நாங்க கஷ்டப்படுறோம், அவ்வளவுதான். பிள்ளைங்க படிப்புக்கு தான் மெயின், வேற எதுவுமே கிடையாது. அதுக்காக ஏதோ பண்ணாங்க. சன் டிவிலலாம் வந்து ரொம்ப அந்த ஏழ்மையான இருக்கிறவங்க, அந்த கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் சினிமா சான்ஸ் நிறைய கொடுக்குறாங்க, நிறைய வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆமா, ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க அவங்களும். அந்த மாதிரி இவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கிடைச்சா. மீனவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். ஃபிஷர்மேன் அவங்க என்ன, அவங்க நல்லா தான் இருப்பாங்க. அதை நினைக்கிறத ஃபர்ஸ்ட் தப்பு. ஆமா, மீனவர்னாக்கா காத்து மழை புயல நிறைய நஷ்டத்தை தான் பார்த்துருக்கோமே தவிர லாபத்தை பார்க்கவே இல்லை. மீனவருக்கு என்ன கவலை அப்படின்னு தான் மக்கள் நினைக்கிறாங்க. அதை நினைக்கிறத எங்களுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ண ரொம்ப சந்தோஷம் இருக்கு. உங்க பையனா?
சரி சரி. வீட்டுல எப்படி வாயாடுவான்? நின்று ஒரு 2 வார்த்தை பேசுறானா? மீனவர்கனா இவன் மூலமா தானே மீனவர்க்க நல்லா அப்படியே ஒரிஜினலா இருக்கான். இவரு எங்களை மாதிரி ஸ்டைலா இருக்காரு. இவரு மீனவர்கள் சொல்ல மாட்டாங்க பார்த்தாங்கன்னா. விஜய் இல்லீங்களா? இல்லம்மா, நான் இந்த சைடு அதிகமா வர மாட்டேன். வேலைக்கு தான். நான் எங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்தே வேலைக்கு தான் போவேன். இந்த சைடு வந்து நான் அதிகமா வந்தது இல்ல. அப்பதான் போவாரு. நாங்க வந்து வேலைக்கு போயே பழகிட்டோம். வீட்டு கஷ்டத்துக்காக. 2 தம்பி ஒரு தங்கச்சி இருக்கான். அவங்களை படிக்க வைக்கணும். அப்பா ஒண்டி போனா மட்டும் எதுவும் பண்ண முடியாதுல்ல. நானும் அதனால காலேஜ் படிக்கணும்னு காசு தான். ஆனா நான் படிக்கல. 12th முடிச்சுட்டு அப்படியே 17 வயசுலயே நான் போய் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன். 6 வருஷம் வேலைக்கு தான் போயிருந்தேன். ஏன்னா தம்பி 2 தம்பி இருக்கான், ஒரு தங்கச்சி இருக்கான். அவங்களெல்லாம் படிக்க வைக்கணும். அதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன். அவ்வளவுதான். அதனால இந்த சைட்ல எங்க அப்பா நாங்களே வரேன்னா கூட எங்களை இட்டுன்னு போக மாட்டாரு. நாங்க தான் இப்படி கஷ்டப்படுறோம், நீங்க அப்படி இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு நல்ல வேலைக்கா போக சொல்லுவாரு. அவ்வளவுதான். நாங்களே வரேன்னு சொன்னா கூட இட்டுன்னு போக மாட்டாரு. நாங்க தான் கஷ்டப்படுறோம். மெயினா எப்படி சொல்றது, அவர் படுற கஷ்டத்தை நாங்க படக்கூடாதுன்னு நினைப்பாரு எங்க அப்பாலாம். அதனால ஆமா, பெத்தவங்க கண்டிப்பா நினைப்பாங்கல்ல. உயிருக்கும் கேரண்டி கிடையாது இதுல கடல்ல போனா. நம்ம படுற கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது. கண்டிப்பா படிக்க வச்சு ஏதோ ஒரு நல்ல ஒரு வேலைக்கு அனுப்புறோன்றது எல்லாருமே அப்படிதான். இந்த வீடியோவை, இந்த மீனவர்கள் வீடியோவை பார்க்குறாங்க பொதுமக்கள் எல்லாருமே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். டைரக்டாக வந்து மீன் வாங்கினாலே போதும். மீன் வாங்கட்டும். மீன் வாங்குறதுல அவங்களுக்கு வந்து 200 ரூபா தான் கிடைக்குமா. அவ்வளோ கடலில் போயிட்டு காலையில் போயிட்டு அவ்வளோ மீனை பிடிச்சிட்டு வந்து 200-300 தான் கிடைக்குமா அவங்களுக்கு. அவர் சொல்கிறாரு. அந்த 200 ரூபாயில் அவங்க என்ன பண்ணுவாங்க? பசங்களை படிக்க வைப்பாங்களா, சாப்பிடுவாங்களா, துணிமணி எடுப்பாங்களா, ஹாஸ்பிட்டல் செலவு, அவங்களுக்கு கல்யாண செலவு, எவ்வளோ செலவு இருக்குது. அதனால் பொதுமக்கள் வந்து கொஞ்சம் ஹை கிளாஸ் ஆளுங்க கொஞ்சம் நீங்களா பார்த்தீங்கன்னா, வெளியூர் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி என்ன குப்பமா இது, கரிக்காட்டு குப்பம், அங்கே வந்து இல்லை என் மூலியமாக சொன்னால் கூட நானே உங்களை வந்து நான் இங்கே இட்டுன்னு வந்து நான் காமிப்பேன். நானே இந்த மக்களை காமிப்பேன். அவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஹெல்ப் எல்லாருமே நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே இந்த கிராமத்தில் நிறைய ஏழ்மையான ஆளுங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அடுத்த வாட்டி நம்ம இவங்களை வந்து பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தால் அது அந்த பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தயவு செஞ்சு இவங்களுக்கு கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. வந்து ஷேர் பண்ணுங்க. விஜய் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த வீடியோ வந்தாலும் உங்களுக்கு அப்டேட் வரும். அப்புறம் மொபைல் வச்சிருக்கீங்களா? போலாமா? வா, ஜாலியாக போயிட்டு வரலாம். இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்குதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஏறிப்பாங்க. ஏறிட்டோம். நீங்க ஏறுங்களா? லாஸ்ட்ல ஏறிக்கிற அப்படியே வச்சு ஒரு வீலிங் ஐடியா. வீலிங்கா? இது வந்துலாம். இது அவங்க கிட்ட இது வெச்சிட்டீங்களா? அது சைடுல உட்கார்ந்து ஜாலியா பரவ துரு புடிச்சங்க பரவலையா? அது பிரச்சனை அப்படியே அது ஸ்டெப் இங்க வருது. ஏங்க நாங்களும் உங்கள மாதிரி ஆளுங்க தாங்க. துரு புடிச்சா என்ன? எங்கள Dress எல்லாம் பார்த்துட்டு ஹை கிளாஸ் நினைக்காதீங்க. நிமிஷம் இருக்குங்களா? போட்டு வந்து அதை இழுத்துட்டு வந்துட்டோமா? ஓகே. சரி சரி, அப்படியே போ. ஏறிடி. ஏறி நீங்க எப்படி இறங்க வீடியோ இல்ல நான் இறங்க மாட்டேன். அத எடுக்கிறேன். டயர் மேல கலங்கல அப்படியே. இந்த மாதிரி சந்தோஷம் வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. என்ன தான் நம்ம ஹை கிளாஸ் காரில் போகிறாங்க வர்றாங்க, அந்த சந்தோஷம் வந்து அதுலேயும் சந்தோஷம் இருக்கும். ஒரு சிலருக்கு சந்தோஷம் இருக்க வேலைக்கு போவாங்க வருவாங்க. இந்த மாதிரி ஃப்ரீயான டைமில் வந்து இந்த மாதிரி சிறைக்க அடித்து பறப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். வீட்டிலே அடைஞ்சு கடந்து இருக்கிறாங்க ஒரு சிலருங்களாம்.
வந்து இப்போ வந்து மீன் அந்த சைடா மீன் போட்டு வருது. அதை வந்து இது மூலயமா அந்த ஜாயின் பண்ணி இருப்பாங்க போல இருக்கு. பார்க்கலாம். இதுடா படகுலேருந்து மீன் இழுத்துட்டு வராங்க. அது எப்படி இழுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அந்த கயிறு அந்த மோட்ரு மாதிரி அதை செட் பண்ணி வச்சுருந்தாங்கல்ல, அதில் வந்து அந்த ஊக்கு மூலியமாக அதில் மாட்டிட்டாங்க. மாட்டிட்டு இப்போ அந்த படகை இழுக்க போகிறாங்க. மெட்ராஸ் புக்ஸ் அண்ட் லுக்ஸ் அவங்களாம் அதில் உட்காந்துருக்காங்க. ட்ராக்கில் உட்காந்துருக்காங்க. இழுக்கிறாங்க பாருங்கள். காலையில் 4 மணிக்கு எழுச்சோம் இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு. காலையில் வர வழியே பயங்கர பசி. சரி இங்கே வந்து இந்த மீன் பிடிக்க தான் டைம் ஆகிடுச்சுன்னா இதெல்லாம் பார்க்க முடியாது சொன்னாங்க. அதுக்காக வந்துட்டோம் நாங்கள். இதெல்லாம் பார்த்த பிறகு எனக்கு அந்த பசியே மறந்து போயிடுச்சு. பசியே இல்லை இப்போ. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நம்ம சேனலும் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா பெல் பட்டனை டிங்குன்னு அழுத்துங்க. பாய்.